நேயர்களே வணக்கம். சேலம் மாவட்ட நேயர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பட்டாசு வாங்க நீங்கள் அங்கேயும் இங்கும் அலைமோத வேண்டாம். சேலம் மாவட்டத்திலே புதிய பேருந்து நிலையத்திலும் பழைய பேருந்து நிலையத்திலும் பட்டாசு கடைகள் அமைக்கப்பெற்றுள்ளது. அங்கு சென்று நீங்கள் பட்டாசுகளை குறைந்த விலையில் வாங்கிக் கொள்ளலாம். பட்டாசு வாங்கும் பொழுது சிறுவர் சிறுமிகளுக்கு சிறிய அளவிலான பட்டாசுகளை வாங்குங்கள். கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், நிலப்புருசு இந்த மாதிரியான சிறிய பட்டாசுகளை வாங்கி தாருங்கள். பட்டாசுகளை சிறுவர் சிறுமியர் வெடிக்கும் பொழுது பக்கத்திலேயே இருந்து அவர்கள் வெடிக்கும் வரை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளவும். பட்டாசு வெடித்து முடித்தவுடன் கைகளிலே சோப்பு போட்டு கழுவி விட்டுங்கள். ஏனென்றால் அதன் மருந்துகள் கைகளில் இருக்கும். சிறுவர் சிறுமிகள் சாப்பிடும்போது உடல் உபாதைகள் ஏற்படலாம். ஆகவே இந்த தீபாவளி தினத்திலே பட்டாசை வாங்கி மிகவும் பொறுப்புடனும் ஜாக்கிரதையாகவும் வெடித்து இன்பமாக இருக்க வேண்டுகிறோம். வாழ்க வளமுடன். ஓகே.